இது வந்து இந்தியன் பொமக்ரனேட். இது வந்துட்டு 239 தாய்பாட் போட்டிருக்காங்க. பர்பிள் அண்ட் ஒயிட் கலர் கார்ன் இருக்கு. இங்கவும் வந்துட்டு 1 kg டொமேட்டோ வந்துட்டு 99 தாய்பாட் போட்டிருக்காங்க. இங்க நிறைய ஃப்ரோசன் இந்தியன் ஃபுட்ஸ் இருக்கு. டூரிஸ்ட் வரீங்கன்னா எமர்ஜென்சிக்கு இங்க இருந்து கூட வாங்கி ஹீட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதுதான் பேங்காக் ஃபேமஸ் ரோட்டி லேடி ஸ்ட்ரீட் ஷாப். நான் மால்ல இருந்து வெளியே வந்துட்டேன். பட் மழை இன்னும் ஸ்டாப் ஆகலை. ஹாய், ஹலோ, வெல்கம் டு சந்தியாஸ் லைஃப் ஸ்டைல். டுடே என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மேக்ரோ ஷாப்பிங் போன வீடியோ, அப்புறம் சண்டே மழையில் மால் போன வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் இப்போ கேப் புக் பண்ணிவிட்டு என் ஏரியா பக்கத்தில் இருக்க மேக்ரோ தான் போயிட்டு இருக்கேன். ஹாய், இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மேக்ரோ ஃபுட் சர்வீஸ் தான் வந்திருக்கோம். இங்கே நான் வந்துட்டு இந்த மந்த்துக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணலான்னு வந்திருக்கேன். இங்கே வந்ததுமே ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃப்ரூட் செக்ஷன் தான் இருக்குது. வாங்க என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்குதுன்னு பார்ப்போம். இது வந்து இந்தியன் பொமக்ரனேட். இது வந்துட்டு 239 தாய்பாட் போட்டிருக்காங்க. நம்ம ஊர் காசுக்கு நியர்லி 500 rupees வரும். ப்ளூபெர்ரி இருக்குது. இது வந்துட்டு 69 தாய்பாட் போட்டிருக்காங்க. இங்கே நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் ஆப்பிள்லாம் இருக்குது. எனக்கு ஆப்பிள் அவ்வளோவா பிடிக்காது, ஸோ நான் ஆப்பிள் வாங்கலை. இந்த ஜாக் ஃப்ரூட்டை நான் வந்து ஒரு 2 times வாங்கி ட்ரை பண்ணேன். பட் வந்து டேஸ்ட் அவ்வளோ ஸ்வீட்டாக இல்லை. ஸோ இப்போ நான் அதை வந்து ஸ்கிப் பண்ணுறேன். பீன்ஸ் எடுத்துக்கிறேன். காலிஃப்ளவர் ஒன்று எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், ஸ்மால் எக் பிளான்ட் ஒயிட் கலரில் இருக்குது. சுண்டக்காய் கூட வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், பர்பிள் அண்ட் ஒயிட் கலர் கார்ன் இருக்குது. ஸோ அது நமக்கு தேவையில்லை. நான் வந்துட்டு இந்த கார்ன் மட்டும் ஒரு இது எடுத்துக்கிறேன். வாழை இலை கூட இருக்குது. ஆனால் இது வந்துட்டு 1 kg வந்துட்டு 60 தாய்பாட்க்கு வச்சுருக்காங்க. எங்கவும் வந்துட்டு 1 kg டொமேட்டோ வந்துட்டு 99 தாய்பாட் போட்டிருக்காங்க. இது ஆக்சுவலாக ஒரு பேக் வந்துட்டு 1 kg இருக்காது. மேக்ரோ வந்தால் கொஞ்சம் பல்காக ஆர்டர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஸ்மால் குவான்டிட்டிலாம் வந்துட்டு வாங்க முடியாது. இது வந்துட்டு கொரியாண்டர் லீஃப் இப்படி தான் எடுத்துகிட்டு போகணும். இது எடுத்துகிட்டு போனால் ஒரு 1 month வரைக்கும் யூஸ் பண்ணலாம். மஷ்ரூம் பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே மஷ்ரூம் தான். ஏதோ கலர் கலராக இருக்குது. எனக்கு வந்து மஷ்ரூம் பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன். வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிறேன். இதுதான் நான் யூஸ் பண்ணுற கர்டு. மில்க்கும் வந்துட்டு எடுத்துக்கிறேன். இது எல்லாமே ஃப்ரோசன் ஃபுட் தான். இங்கே பாருங்க எவ்வளோ பல்க் குவான்டிட்டியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லாம் ஃப்ரோசன் ஃபிஷ்லாம் கூட வச்சுருக்காங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஸ்வீட் பொட்டேட்டோஸ். பர்பிள் கலரில் இருக்குது. முள்ளங்கி பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது சொல்லிட்டு. இதை நான் வாங்கணுன்னா இந்த மாதிரி ஃபுல் குவான்டிட்டியாக தான் வாங்க முடியும். ஸோ அதனால் நான் வந்துட்டு வாங்கலை. சுரக்காய் இருக்கிறதுலே குட்டியாக எது இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இதுதான் ரொம்ப சின்னதாக இருந்தது. இதை எடுத்துக்கிறேன். தாய்லாந்து வந்ததுக்கு அப்புறம் நான் சாப்பிட ஸ்டார்ட் பண்ண ஒரு ஃப்ரூட் வந்துட்டு இந்த மங்குஸ்தான். இது ஆக்சுவலாக ரொம்பவே நல்லா இருக்கும். இதுங்க நான் எடுத்துட்டு வரேன். நான் மங்குஸ்தான் எடுத்துட்டேன். இங்கே பாருங்க, இதுதான் தாய்லாந்து ஸ்பெஷல் கோவா. அவ்வளோ பெருசு இருக்கு அப்படின்னு பாருங்க. இது வந்துட்டு 1 kg 75 தாய்பாட் போட்டிருக்காங்க. என்னன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க. இது வந்துட்டு கார்லிக். ஆனியன், ஒயிட் ஆனியன் இருக்கு. இது வந்து ஆஸ்திரேலியா ரெட் ஆனியனா, சூப் ஆனியனா, இது ஏதோ மியான்மர் ஷாலட்ஸ். இந்தியன் ஆனியன். இதுதான் இந்தியன் ஆனியன் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருக்காங்க.
இந்தியன் ஆனியனை வந்துட்டு ஒரு பேக் கொடுப்போம். அதுதான் நான்வெஜ் செக்ஷன். இங்கே வந்துட்டு மட்டன் கிடைக்காது, பட் சிக்கன், பீஃப், போர்க் அதெல்லாம் வந்துட்டு கட் பண்ணி கொடுப்பாங்க. ஃபிஷ் கூட அங்கே இருக்கும். இது எல்லாமே தாய் ரைஸ். இந்த ப்ரௌனி 56 தாய் பாட். இது பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இருந்தது. ஸோ நான் இதை எடுத்துக்கிட்டேன். ரைஸ் நூடுல்ஸ் இருக்குது, பட் பல்க் குவான்டிட்டியில் தான் இருக்குது. ஸோ நம்ம இதை எடுத்து யூஸ் பண்ண முடியாது. இது ஃபுல்லாக சாஸ் அண்ட் கெச்சப். இது கூட கொஞ்சம் ஹோல்சேல் குவான்டிட்டியில் தான் வச்சுருக்காங்க. இது எல்லாமே எக்ஸ் தான். இதில் வந்துட்டு எக்ஸில் வந்துட்டு நம்பர்ஸ் போட்டிருப்பாங்க 1, 0, 2 அப்படின்னு சொல்லிட்டு. நான் வாங்குற எக்ஸ் வந்துட்டு 1 இல்லைன்னா வந்துட்டு 0 தான் வாங்குவேன். இங்கே பாருங்க எவ்வளோ கலர் கலராக எக்ஸ்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்துட்டு காடை முட்டை. ஸோ இந்த 0 நம்பர் எக்ஸ்லாம் வந்துட்டு அமௌண்ட் வந்து 83 தாய் பாத்ல இருக்கும். 1 நம்பர் எக்ஸ்னா 66 தாய் பாத். இதுவே 2னா வந்துட்டு 58. அந்த மாதிரி அதோட இதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸுமே வந்துட்டு வேரி ஆகி இருக்கும். இங்கே வந்துட்டு நம்ம வாங்கியிருக்க வெஜிடபிள்ஸ்லாம் வெயிட் போட்டுட்டு எவ்வளோ கிராம்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் ஒட்டி கொடுப்பாங்க. நான் ரொம்ப நேரம் என்ன ஐஸ்கிரீம் எடுக்கலான்னு யோசித்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி வால்ஸ் தான் எடுத்தேன். அப்புறம் மனசு மாறி கிட்கேட் ஐஸ்கிரீம் பார்த்ததும் அதை எடுத்தேன். இந்த ஐஸ்கிரீம் வந்துட்டு நான் ப்ரௌனி கூட வச்சு சாப்பிட்டு தான் எடுத்தேன். எனக்கு ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும். இந்தியாவில் நான் வந்துட்டு கிட்கேட் ஐஸ்கிரீம் வந்துட்டு பார்த்ததில்ல. இங்கே வந்து தான் ட்ரை பண்ணேன். இங்கே நிறையா ஃப்ரோசன் இந்தியன் ஃபுட்ஸ் இருக்குது. டூரிஸ்ட் வரீங்கன்னா எமர்ஜென்சிக்கு இங்கேருந்து கூட வாங்கி ஹீட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பரோட்டா, ஸ்ப்ரிங் ரோல், சப்பாத்தி, சமோசா, கிரேவி கூட ஃப்ரோசனாக இருக்கும். அப்புறம் நான் வாங்கின திங்ஸ் எல்லாம் பில் போட்டுட்டு இங்கேருந்து கிளம்பிட்டேன். நெக்ஸ்ட் டே நான் ரெடியாகி சிலோமில் இருக்க வாக்கிங் ஸ்ட்ரீட் அண்ட் நைட் மார்க்கெட் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு கிளம்புனேன். ஏரியாவிலேருந்து மெட்ரோ எடுத்து சாலாடாங் மெட்ரோ ஸ்டேஷன் வந்துட்டேன். நான் வீட்டில் இருந்து கிளம்புறப்போ மழை வர மாதிரி எந்த சிம்டம்ஸுமே இல்லை. நான் இங்கே வந்த ஃபியூ மினிட்ஸில் ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த மழை வந்து என் பிளானை ஸ்பாயில் பண்ணிடுச்சு. இங்கே நிறைய மழை வந்ததுனால நான் பக்கத்தில் இருக்க மால் தான் போக போகிறேன். இன்னொரு நாள் வந்து நான் வாக்கிங் ஸ்ட்ரீட் அண்ட் நைட் மார்க்கெட் போகலான்னு என் பிளானை சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ நான் என் பிளானை சேஞ்ச் பண்ணிவிட்டு மால் தான் நடந்து போயிட்டு இருக்கேன். இது சிலோம் காம்ப்ளெக்ஸ் சென்ட்ரல் மால். இந்த மால் போகலை, சிலோம் எஜ் மால் தான் நம்ம போகிறோம். அதுதான் பேங்காக் ஃபேமஸ் ரோட்டி லேடி ஸ்ட்ரீட் ஷாப். அந்த ஷாப் நேமே வந்துட்டு ரோட்டி லேடி தான். அங்கே ஆல்ரெடி நான் போயிட்டு சாப்பிட்டு ஒரு ஷார்ட்ஸ் போட்டு இருக்கேன். அதோட லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த சிலோம் எஜ் மால் எம்ஆர்டி ஸ்டேஷன் பக்கத்திலே இருக்குது. நான் சிலோம் எஜ் மால் வந்துட்டேன். இங்கே கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக வெறும் ஃபுட் கோர்ட் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு நான் ஃபஸ்ட் ஃப்ளோர் போனேன். ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே வந்துட்டு வெறும் ஃபேஷன் அப்புறம் அக்சசரிஸ் தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நான் செகண்ட் ஃப்ளோர் போனேன். ஆக்சுவலாக இந்த மால் வந்துட்டு ரொம்ப சின்னதாக தான் இருந்தது. செகண்ட் ஃப்ளோர்லேயும் வந்துட்டு அவ்வளோ பெருசாக ஒன்றும் இல்லை. சும்மா பெயிண்டிங்ஸ், ஒரு ஸ்மால் ஷாப்ஸ் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கேம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இந்த பெயிண்டிங் தாய்லாண்டில் லாங் நெக் இருக்க பீப்புளோட பெயிண்டிங். நான் மாலில் இருந்து வெளியே வந்துட்டேன். பட் மழை இன்னும் ஸ்டாப் ஆகலை.
இந்த மாலில் தான் இவ்வளோ நேரம் இருந்தோம். எனக்கு ஃபார்மசியில் கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும். அதனால் நான் வந்துட்டு இந்த பூட்ஸ் மெடிக்கல் ஷாப்ஸ் தான் போகிறேன். நான் மெட்ரோ எடுத்துட்டு என் ஸ்டாப் வந்துட்டேன். என் காண்டோவில் ஷட்டில் பஸ் சர்வீஸ் இருக்குது. ஸோ அவங்களே பிடிஎஸ் ஸ்டேஷனில் இருந்து பிக் பண்ணிப்பாங்க. நம்ம வெயிட் பண்ணுறோன்னு டெக்ஸ்ட் பண்ணால் மட்டும் போதும். இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நீங்களும் மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.